எங்கப்பா போன? கீர்த்திக்கு இந்த கலர் எடுப்பா இருக்கும்ல? சேச்சே, ரெட்டுங்க. ரெட்டு தான் சூப்பரா இருக்கும். சிகப்பு கலர் புடவை, அதுக்கு மேட்சிங்கா ஜாக்கெட்டு, தலை நிறைய மல்லிகைப்பூ, அப்படியே நடந்து வந்தாங்கன்னா தேவதை மாதிரி இருப்பாங்க. பாவிகளா, எப்பேற்பட்ட சீன் அது. நயன்தாராக்கு அப்போ தான் லவ்வே ஸ்டார்ட் ஆகும். ஆனால் சரத்குமாரும் நயன்தாராவும் ஒன்றா ரெட் கலர் சாரீ தவிர எதிராக மேட்சாக இருக்குது சொல்லுங்களா. இது இல்லாமல் ஃபேமிலி ஷாக்கு, தனுஷ் ஷாக்கு, இல்லை அவங்க தங்கச்சி பூஜா தனியாக ஃபீல் பண்ணிருக்கோம். ஆனால் நயன்தாரா மட்டும் சைகையிலே வந்து ஓகேவா அப்படின்னும். அதெல்லாம் எப்பேற்பட்ட சீனு. எடிட்டரு இட்ஸ் ஓகே. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.